தாய்மண்ணே வணக்கம். தாய்சை உறவம்மா உனக்கும் எனக்கும் அனைவருக்கும் அன்பு நிறை நல்வணக்கம். மண்தான் இன்று என் பேச்சிற்கான தொடக்கம். அதுதான் இன்றைக்கு என் பேச்சிற்கான தலைப்பு. ஏதேனும் ஒன்றை ஆசையோடும் ஆர்வத்தோடும் எதிர்பார்த்து ஒன்றுமே கிடைக்காத ஏமாற்றத்தை சலிப்பை வெளிக்காட்ட இதுல ஒரு மண்ணும் இல்ல என்று பலரும் சாதாரணமாக சொல்லிவிடுவதுண்டு. மண் என்பது வெறும் மண் மட்டும் தானா? அது உணர்வின் ஆகச்சிறந்த அடையாளம். கரிசல் இலக்கியம் என்று மண்ணின் பெயரை இலக்கிய வகை குறிக்க அடையாளமாக மாறிய வரலாறு இங்குண்டு. மண்ணை தின்று மண்ணிற்குள் வாழும் மண்புழுவிற்கு அடுத்ததாக மண்ணோடு இணக்கமும் நெருக்கமும் நிறைந்த உயிரினம் மனித இனம்தான். நிலம் கடந்து கடல் கடந்து எங்கே சென்றாலும் பிறந்த மண்ணில்தான் சாக வேண்டும், புதைக்க வேண்டும், எரிக்க வேண்டும் என்று கடைசி ஆசையை சொல்லும் பெரியவர்களின் வார்த்தைகளில் கொட்டி கிடக்கிறது பிறந்த மண்ணின் மீதான பேரன்பு. முந்தைய தலைமுறை வரை மரணப்படுக்கையில் மரணத்தோடு போராடும் பெரியவர்களின் வாயில் பிறந்த ஊர் மண்ணை கரைத்து ஊற்றி மண்ணாசையை மரணத்தோடு முடித்து வைக்கும் வழக்கத்தை என் பாட்டி சொல்லி கேட்டிருக்கிறேன். மழை கொண்டு வரும் மண்வாசனை மனதிற்கு நெருக்கமான ஒன்று. நம் முப்பாட்டன் வள்ளுவரும் மணிநீரும் மண்ணும் மழையும் அணிநிழல் காடும் உடையது அரண் என்று நாட்டின் பாதுகாப்பு அரண்களில் மண்ணை சேர்த்து மகுடம் சூட்டி இருப்பார். யாயும் நியாயும் யாராகியரோ என்று பாடல் பாடிய புலவருக்கு செம்புலப்பெயல் நீராறு என்று மண்ணின் பெயரே மகுடமாய் கிடைத்தது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்று பாடிய 3ஆம் திருமுறையில் பாடிய திருஞான சம்பந்தர் பாடலை மறக்க முடியுமா? இல்லை, கலையுரைத்த கற்பனை நிலை என கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என்று பாடிய திருவப்பிரகாச வள்ளலாரின் பாடலைத்தான் மறக்க முடியுமா? மண்பாடல் மட்டுமல்ல, மண்பானையும் நினைத்தாலே மகிழ்வூட்டும். குடிக்கவும் சமைக்கவும் சுவையூட்டும் மண்பானைக்கு ஈடு மாநிலத்தில் ஏது? பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தவர்களை மண்ணின் மகிந்தன், மண்ணின் மகன் என்று ஊரே கொண்டாடி மகிழ்வதுண்டு. வீரம் விளைஞ்ச மண்ணு என்றும் மண்ணிலே ஈரம் உண்டு என்றும் ஈரம் நிறைந்த மண்ணாகவும் வீரம் நிறைந்த மண்ணாகவும் பாடி நெகிழ்ந்த நாடு நம் நாடு. இங்கு மண் விடுதலைக்காக உடல் பொருள் ஆவி இழந்தவர்கள் எத்தனை எத்தனை. மண்ணாசையால் பறிபோன பலியான சாம்ராஜ்யங்களும் தான் எத்தனை எத்தனை. உணர்ச்சிகள் பொங்கி கொப்பளிக்கும் போது மண்டியிட்டு மண்ணுக்கு முத்தம் கொடுத்தவர்களும் மண்ணோடு மண்ணாய் புரண்டு அழுதவர்களும் ஆற்றாமையும் ஆத்திரமும் வெடித்து சிதறும் போது மண் தூற்று வரும் இந்த மண் முழுக்க நிறைந்திருக்கிறார்கள். நான் பிறந்து தவழ்ந்து எழுந்து நிற்க நடக்க ஓடு மீண்டும் படுக்க தவள மறிக்க எரிக்க புதைக்க என எல்லா நேரமும் நம்மை தாங்கி சுமப்பது மண்தான். மண் என்பது வெறும் மண்தானா? நிலாவில் ஒரு படி மண் எடுக்க 1000 கோடிக்கு மேல் செலவழித்தது அமெரிக்கா என்கிறது விண்ணியல். மண் 2 முதல் 3 சென்டிமீட்டர் வரை உருவாகுவதற்கு 1000 ஆண்டுகளுக்கு மேலாகும் என்கிறது மண்ணியல். நம் அப்பா தாத்தா காலங்களில் விழுந்து அடிபடும் பல நேரங்களில் புண்ணுக்கு மண்தானே மருந்தாகியது. இன்றைக்கும் இயற்கை மருத்துவத்தில் மண்குளியல் மண் சிகிச்சையே மகத்தான மருத்துவமாக போற்றப்படுகிறது. மண்ணை மாசுபடுத்தி மலடாக்கும் அலட்சியத்தால், சுரண்டி கொள்ளையடிக்கும் சுயநலத்தால், நெகிழி குப்பைகளை ரசாயன கழிவுகளை கொட்டி சீரழிக்கும் துரோகத்தால் மண் மாசு, மண்ணரிப்பு, மண்சரிவு என மண்ணின் இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாய் தேய்ந்து ஓய்ந்து நடுக்கத்தில் வழியில் நிலநடுக்கமாய் மண் பிளக்கும் தருணங்கள் அவ்வப்போது நடந்தாலும் கொஞ்சம் கூட குறையவில்லையே மண்ணின் மீதான மனிதர்களின் அடக்குமுறைகளும் வன்முறைகளும். கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் மண் எனும் கவிதை. உயிர்களின் கருப்பை நான், சமாதியும் நானே. உங்கள் தாய் உங்களை 10 மாதம்தான் சுமக்கிறாள், நானோ ஆயுள் முழுக்க சுமக்கிறேன். பெற்றவிட பிணம் என்று உங்களை ஒதுக்கும் பொழுது என் வயிறு உங்களை ஏற்றுக்கொள்கிறது. உங்களை முதலில் என் மார்பில் தவளவிட்டு இறுதியில் என் வயிற்றில் ஏந்தும் உங்கள் தாயின் எதிர்ப்பதம் நான். ஆக்குவதற்காகவே அழிக்கும் நான், கடவுளின் காரியதரிசி என்று மண்ணின் குரலாய் ஒலிக்கின்றது. மண் என்பது வெறும் மண் அல்ல, அது இன்னொரு இறைவன், அடுத்தொரு அம்மா. குப்பர விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பார்கள். தவழ்ந்த போதும் நடந்த போதும் என்னையே தாங்கிய என் மண் விழுந்த போதும் என்னை ஏந்தி பிடிக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.